ஆப்பிரிக்க நாடான காம்பியாவில் குழந்தைகள் மர்மமான முறையில் இறந்ததற்கு இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட இருமல் மருந்துகள் தான் காரணம் என அமெரிக்க மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனம் கூறியுள்ளது. காம்பியாவில் இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் பலர் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு இறந்தனர். இவ்விவகாரம் குறித்து அமெரிக்க மருந்து கட்டுப்பாட்டு அமைப்பும் காம்பியா அரசும் இணைந்து விசாரணை மேற்கொண்டன. இதன்பின் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்திய இருமல் மருந்துகள் தான் இறப்புகளுக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே டெல்லி அருகே நொய்டாவில் மரியன் பயோடெக் மருந்து நிறுவனத்தின் பணியாளர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.